வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா இருமல் அந்த பிரச்சனையை பற்றி தான் பார்க்க போறோம். இப்போ அந்த சீசன் மாறுறப்ப மழை வந்துட்டு இருக்க அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஃபீவர் வரும். ஃபீவர் வந்து அந்த ஃபீவர் முடிய போறப்ப நல்ல இருமல் வந்துடும். இந்த இருமல் வந்து ரெண்டு காரணமா வருது. ஒன்று சளி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வர்றது ஒன்று. உடல்ல உஷ்ணம் ஏறி அந்த நேரத்தில் நுரையீரலோட ஃபங்க்ஷன் குறையிறப்ப வருகிற இருமல், அந்த தொண்டையில புண்ணாகி அந்த அந்த ஹீட்டால தொண்டையெல்லாம் புண்ணா இருக்கிறப்ப அந்த புண்ணில் ஏற்படும் அந்த அந்த இது அருகிற மாதிரி வர்றப்ப வர்ற இருமல். எப்படி இருமல் இப்படி வந்துட்டு இருக்கு, இருமலை எப்படி ஈஸியா சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான். ரெண்டு மெத்தடை வச்சு ஈஸியா சரி பண்ணிக்க போறோம். அது என்ன அப்படின்னா, கைகளை கொண்டு ஒன்று, உணவை கொண்டு, ரெண்டுத்தையும் வச்சு தான் நம்ம சரி பண்ணிக்க போறோம். அது எப்படி சரி பண்ணிக்கலாம்னு பார்ப்போம் வாங்க. இந்த இருமல்ல வர பிரச்சனை பார்த்தீங்கன்னா, இருமி வயிறெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிடும். இந்த விழா எலும்புகள் ஃபுல்லாவே வந்து வலிக்க ஆரம்பிச்சிடும். மூச்சு விட முடியாது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, யார்ட்டையும் பேசக்கூட முடியாது. பேச 2 வார்த்தை வந்தப்புறம் இருமல் வந்துடும். ஒழுங்கா மூச்சு இழுத்து விட முடியாது. உடம்பு ஃபுல்லாவே வலிக்கிற மாதிரி அவ்வளோ கஷ்டமா போயிடும்னு வச்சுக்கோங்க. ஸோ இதை எப்படி ஈஸியா சரி பண்ணிக்கலாம்னா, கைகளை வைக்க ஒரு மெத்தட். இந்த கட்டை விரலும் ஆள்காட்டி விரலும் சேர்ற இடம் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல இந்த மசில்ஸ் அழுந்தணும். அது மாதிரி இந்த கையை இப்படி வச்சுக்கிட்டு கையை இப்படி வச்சு நல்லா அழுத்துங்க. இப்படி நல்லா இங்கேருந்து நல்லா ஃபோர்ஸ் கொடுத்து இங்கேருந்து இங்கே உள்ள அழுத்தணும். அதே நேரத்தில் இந்த விரல்காலையும் அது ரெண்டுமே நடக்கணும். உள்ளேயும் அழுத்தணும், இதையும் அழுத்தணும். அழுத்திக்கிட்டு இந்த கையை எப்படி உள்ளே வெளியே தள்ளி அழுத்திக்கிட்டே இழுக்கணும். இது மாதிரி 10 முறை செய்யணும். அப்படியே கையை மாற்றி வச்சுட்டு ஒரு 10 முறை, 2 முறை. இதே மாதிரி இந்த மாத்துறது இந்த பக்கத்துக்கு 5 முறை வந்திருக்கும், இந்த பக்கத்துக்கு 5 முறை, மொத்தத்தில் 10 முறை வந்துடும். அசைக்கிறது 10 முறை. சரியா உங்களுக்கு? இந்த மாதிரி 3 வேலை செய்யணும். காலையில, மத்தியானம், சாயந்தரம் 3 வேலையும் செய்யணும். சும்மா உட்காந்துருக்கு, இது ஒன்றும் ரொம்ப கஷ்டம் கிடையாது இல்லையா? சும்மா உட்காந்து ஒருத்தர் பேசிட்டு இருக்க கூட நீங்க பாட்டு வச்சு பண்ணிட்டு இருக்கலாம். இருமிட்டு இருக்கேன், இருமல் வருது, அப்போ கூட நீங்க இது மாதிரி பண்ணிட்டு இருக்கலாம். இது மாதிரி பண்ணிக்கோங்க. இது மாதிரி செஞ்சுட்டு மூச்சு நார்மலா, மூச்சுக்கு இதுக்கு சம்பந்தம் எப்படி வேணுமோ உட்காந்துங்க. உட்கார்றதுக்கும் மூச்சுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. பாட்டு மூச்சு எடுத்து விட்டுங்க, எப்படி வேணாலும் உட்காந்துக்கும். எப்படி வேணுமோ உட்காந்து எப்படி வேணுமோ செய்யுங்க. 3 வேலை செஞ்சுக்கிறீங்க. இதுக்கடுத்து உணவுன்னு சொன்னோம் இல்லையா, அதுல எப்படி பண்ணலாம்னா, கல்யாண முருங்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரம், அதோட இலைய, அது கூட முள்ளு முருங்கைன்னு கூட சொல்லுவாங்க அந்த மரத்தை. அந்த இலைய ஒரு 10 இலையை எடுத்துங்க. ஒரு நபருக்கு 10 இலை. அந்த இலைய விழுதா அரைச்சிக்கோங்க. அதோட கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதே அளவுக்கு, அதாவது எவ்வளவு இந்த விழுது இருக்கோ அதே அளவுக்கு தோசை மாவையும் கலந்து அடையா சுட்டு இரவு சாப்பிடுங்க. பகல்ல ஏன் சாப்பிடணும்னு சொன்னா, பகல்ல அந்த மயக்கம் வர மாதிரி ஒரு ஏரியா அது கஷ்டமா இருக்கும். அதனாலதான் இரவுல சாப்பிட சொல்றேன். இப்போ டானிக்லாம் சாப்பிட்றோம் இல்லையா, இருமலுக்கான டானிக்லாம் சாப்பிட்டா ஒரு மாதிரியா ஒரு ஏரியா இருந்துட்டு இருக்கும், ஒரு மயக்கம் நிலையில கொண்டுட்டு இருக்கும். அதே மாதிரி இருக்கும் இந்த இலையோட அந்த தோசை. அதனால இரவுல சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துருங்க. கண்டிப்பா ஒரு 2 நாள்ல இந்த இருமல் வந்து அப்படியே டோட்டலா சரியாயிடும். அதே நேரத்துல நீங்க வந்து முடிஞ்ச வரைக்கும் சுடு தண்ணீர் இது மாதிரி எடுத்துக்கோங்க. தொண்டைக்கு கஷ்டம் இல்லாத உணவுகளா அது மாதிரி எடுத்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரம் 2 நாள், அதிகபட்சம் 3 நாள் அந்த இருமல்ங்கிறது நிகழும். இப்படி செய்து இருமல்ங்கிற மிகப்பெரிய பிரச்சனையிலிருந்து வெளியில் வந்து நலம் பெற்று வளமுடன் வாழுங்கள். நன்றி, வணக்கம்.